வணக்கம். இது பானு அம்மாச்சி கிச்சன். இது நம்ம வீட்டு சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒப்பிட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள். நான் இது ஒரு கப்பு பருப்பு எடுத்துங்க. இதையே குக்கரில் போட்டு 2 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துனுங்க பருப்பு. இந்த கப்பில் ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறேங்க. 1 ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது வந்து அரைக்கிறதுக்கு. இது வந்து இந்த மாவு கரைக்கிறதுக்கு. நான் இந்த கப்பில் 3/4 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கிறேங்க. இதில் இதை அப்புறம் கரைச்சிக்கலாம். இப்போ இதையெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அப்புறம் பார்ப்போம். இந்த பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கப்பில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். சர்க்கரை எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்கிறது தான். பாருங்க, மிக்சியில் தேங்காய் அந்த பருப்பு எல்லாம் சேர்த்து இப்படி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டணுங்க. இதை வந்து இப்படி குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி இங்கே பாருங்க, இந்த மைதா காமிச்சனில் அதை கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே இதை வந்து உள்ளே போட்டு நனைச்சி எடுத்து தோசைக்கல்ல வைக்க வேண்டியதை காமிக்கிறேருங்க. இங்கே பாருங்க, இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோணும். தோசைக்கல் காயிட்டுங்க. கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மைதா மாவை இப்படி இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோணும். பாருங்கள், இப்படி கல் காஞ்சிருச்சு. நம்ம இந்த உருண்டை எடுத்து இப்படி இந்த மாதிரி பண்ணி இதில் மாவில் இப்படி நனைச்சி எடுத்து தோசைக்கல்ல வச்சிட வேண்டியது. வெரி சிம்பிளுங்க இது. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இந்த மாவு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடு. இதில் மேலே லேசாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்க, இதைய இப்படி திருப்பி போட்டு இப்படி ஒரு அமுக்கு இப்படி அமுக்குனீங்கன்னா போதும். பார்த்தீங்களா எந்த மாதிரி வந்துச்சுன்னா? ஈஸியான மெத்தடுங்க இது. மாவு பிணைஞ்சு அதுக்குள்ளே வச்சு அப்புறம் உருண்டை பிடிச்சி அப்புறம் மறுபடியும் அதையும் தேய்ச்சி போடுறது அது ரொம்ப லேட் ஆகுது. இது ஈஸியான வேலை. பார்த்தீங்களா, ஒப்பிட்டு ரெடி ஆயாச்சு. ரொம்ப பிடிக்குங்க எல்லாத்துக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் ஊரில் எல்லாரும் அடிக்கடி கேட்பாங்க. நாங்கள் இந்த பலகாரம் அடிக்கடி பண்ணுவோம். இதெல்லாம் திருப்பி போட்டாச்சுங்க. வேவிட்டு அந்த கடை அப்புறம் திருப்பி போட்டுட்டு காமிக்கிறேன். இது வந்துங்க ஈஸியான வேலை. இது வந்து நீங்கள் மைதா மாவுலேயும் சுடணுங்கிறது இல்லை, கோதுமை மாவில் கூட சுடலாம். சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, அடியெல்லாம் வெந்துச்சு. இப்போ திருப்பி போட்டுருக்குறேன். இப்படி இந்த மாதிரி திருப்பி போட்டு 1 நிமிஷம் ஆனோடனே எடுத்துக்கலாங்க. வெந்துருச்சுங்க. இந்த பக்கமும் இதை எடுக்கலாம். இருக்கிற மாவு எல்லாமே இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. சுவையான ஒப்புட்டு ரெடிங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பார்க்கறக்கு அவ்வளோ அழகா இருக்குது. சூப்பராக இருக்குங்க இது. ஐயோ, சூடாக இருக்குதுங்க, பிக்க முடியல. நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, பிச்சு காட்டுறேன். அவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்குங்க இது. இங்கே பாருங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.